எனக்கு வந்து பெரிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அப்படிலாம் கிடையாது. என் சர்க்கிள் வந்து ரொம்ப குட்டி. பட் எனக்கு நெறைய ஃப்ரெண்ட்ஸ் வச்சிருக்கவங்கள பார்த்தா கொஞ்சம் ஜெலஸா இருக்கும். பட் இப்போ வந்து பிகாஸ் ஆஃப் இந்த யூடியூப் சேனல் நெறைய விமன் லைக் மீ என் கூட Instagramல கனெக்ட் பண்றீங்க. அது கொஞ்சம் ஓவர்வெல்மிங்கா நல்லாருக்கு. அதில ஒரு 2, 3 பேர் கேட்டிருந்தாங்க. "ஏன் எப்ப பாரு நான்வெஜ்ஜா செய்றீங்க?" அப்படின்னு. ஆக்சுவலா அவங்க மட்டும் இல்ல. என் ரிலேட்டிவ்ஸே வீடியோஸ்லாம் பார்த்துட்டு, "எப்ப பாரு மகா நான்வெஜ் தான் செய்யும் போல" அப்படின்னு நெனச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நான் வந்து டெய்லி வீடியோ எடுக்கிறதில்ல. ரேண்டமா தான் எடுப்பேன். ஒரு நாள் லஞ்ச் விளாக், ஒரு நாள் டின்னர் விளாக்னு மாத்தி மாத்தி எடுப்பேன். அதனால தான் அப்படி தெரியும். நாங்க வந்து வீக்லி ட்வைஸ் வெட்னஸ்டேஸ் அண்ட் சண்டேஸ் அப்படி தான் நான்வெஜ் சாப்பிடுவோம். ஸோ இன்னைக்கு வெட்னஸ்டேனால சிக்கன் வச்சு கோலா உருண்டை குழம்பு தான் செஞ்சேன். அண்ட் சிம்பிளா சிக்கன் லெக்க வந்து ஃப்ரை பண்ணி வச்சுட்டேன். அது ஃப்ரை பண்ணிட்டனால கோலா உருண்டைய வந்து ஃப்ரை பண்ணாம நான் குழம்புல சேர்த்துக்கிட்டேன்.